Hi, hello, welcome to YouTube Friendship channel. இன்னைக்கு நம்ம ஒரு மொபைல் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா நான் ஏத்திட்டியா? ஓகே. என்ன வீடியோ ஸ்டார்ட் பண்ணு. என்ன நிறுத்திய? அந்த குட்டி இங்க அது இருந்தானா குட்டி ஓபன் பண்ணுமையா? கிட்டுக்குது. நான் ஓபன் பண்ணுவேன். அண்ணா உள்ள நல்லா இருக்குமா? நான் இந்த டேஞ்சர்ஸா பண்ணுவேன். கொஞ்சம் டேஞ்சர்ஸா பண்ணுவேன். டேஞ்சர்ஸா பண்ணது போதும். சப்ஸ்கிரைபர் எல்லாம் சாப்பிட போயிடுவாங்க. சரியா? பாத்தீங்கன்னா நம்ம Galaxy M32 5G மொபைல். Galaxy என்ன மொபைல்? 5G மொபைல். 5G மொபைல். நான் ஓபன் பண்ணுவேன். இப்போ ஓபன் பண்ண எப்படி ஓபன் பண்ணனும் தெரியாமலே ஓபன் பண்ணுவாரு. நம்ம எப்பவுமே பாட்டில் தட்டி ஓபன் பண்ற மாதிரியே பாக்ஸை தட்டி தான் ஓபன் பண்ணணும். சிக்கு போட்டுக்கங்களா? சொல்லுங்க, சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிட்டு ஓபன் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா இந்த சீல் நம்ம கரெக்டா இல்லைன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, நீங்க உங்க நகத்தை வச்சு கட் பண்ணுங்க. நீங்க நிறைய நகம் தான் நிறைய வச்சிருக்கீங்க. ஓகே, நான் நகம் வச்சு கட் பண்ணுவேன். சரி விடுங்க. 1 hour later. என்னோட கையில நகத்தை கட் பண்ணதுனாலும் அகேஷ்ல கையில இருக்கிற நகம் ஒழுங்கா ஒர்க் ஆகாததுனாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு பின்னை வச்சு ஓபன் பண்ணிடலாம். விடுங்களேன், அழகா வரும். விடுங்க விடுங்க, உடைஞ்சிடாம கவர் வச்சிட குட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா ஹேண்ட்செட் அகேஸ் அமைதியா ஹேண்ட்செட் ஒன்று, ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் ட்ராவல் அடாப்டர் ஒன்று, யூஎஸ்பி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. வேற எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு மேனுவல், மேனுவல் பாக்ஸ் தான் பெருசாக இருக்குது. இல்லை, மேனுவல் வந்து ஸ்மால் சைஸில் தான் இருக்குது. இந்த வாட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. வேற இன்னும் ஒரு இது இருக்கு. ரீஜனல் லாக் கைடு அப்படின்னு போட்டுருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஃபோனை ஆன் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இங்கே இருக்குது. 3 கேமராஸ், 6 GB ரேம், 120 GB மெமரியோட நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி நேற்றே கவர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கவரும் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். குழந்தைகள் கையில் போகிறதுனால நம்ம முதல்ல கவரை போடுறது நல்லது. இப்போ மொபைல் ஆன் பண்ணிடலாம். போடணும்பா, ஆன் பண்ணியாச்சு.
ஹலோ ஜனங்க சாலி அந்த ஃபோனுக்கு. ஓகே, அக்ரிமெண்ட்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு எஸ் கொடுத்துக்கலாம். அப்பா எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஒன்று கேம் டவுன்லோட் பண்ணிப்பேன். ஓ ஃபோனில் ஆனால் எங்க இருக்குன்னு சரி. ஓகே, நம்ம செட்டப்பில் வந்து அக்கௌண்ட்டை ஆட் பண்ணாமலே என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஓகே கூட மேலே கூச்சோயா. ஓகே கூக்கா ஓகே, டிக்டாக் பார்த்தீங்கன்னா இதில் ஃபன் மோடுன்னு ஒரு மோடு இருக்குது. இது நெட்வொர்க் இருந்தால் தான் ஒர்க் ஆகும். மற்றபடி நார்மலாக போர்ட்ரேட் மோட், ஃபோட்டோ, வீடியோ, மோரில் வந்து நைட் மோடு, மேக்ரோ மோடு, ஸ்லோ மோஷன், ஹைப்பர் லேப்ஸ், ஏர் டூடுல், ப்ரோ, பனோரமா, ஃபுட் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனுமே வந்து மோரில் கொடுத்துருக்காங்க. வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. ஷட்டரை க்ளோஸ் பண்ணால் தெரியாது மிஸ்டர் ஆகி. ஓகே, ஆப்ஸு சிஸ்டத்துலேயே இருக்கிற ஆப்ஸ் எல்லாம் அதுவாகவே இருக்குது. நம்ம மொபைலு சிம் கார்டு போட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். ஆமாம், அவருக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5G மொபைல், 5G ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. நம்மளுக்கு வந்து இன்னும் 5G சரி ஓகே. ஒருத்தர் ரொம்ப பொறுமையை இழந்துட்டாரு. அவருக்கு ஃபேன் போடணும், ஃபேன் போட்டால் நாய்ஸ் பொல்யூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபேனை வந்து வீடியோவுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவர் பண்ணி விட்டது தான். நகத்தை வச்சு கராண்டிட்டாரு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.